ஹாய் காய்ஸ் வணக்கம். நான் ரேணுகா தேவி. ஸோ நம்ம சேனலில் கண்டிப்பாக ஒரு கான்செப்ட் ப்ளஸ் ஜென்ரல் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். அண்ட் இன்னைக்கான கான்செப்ட் பார்க்கணும் ஜென்ரல் கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் லேடி சிஎம் யாராக தான் இன்னைக்கான ஜென்ரல் கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக நான் வீடியோ முடிச்சு சொல்லுவோம். இப்போ நம்ம கான்செப்ட்குள்ளே போகலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பெங்காலில் ஒரு பாப்புலர் அட்வொகேட் ஜானகிநாத் போஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவருடைய வைஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபாவதி தத் போஸ். இவங்களுக்கு மொத்தம் 14 சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. இவங்களுடைய 9th சைல்டு தான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா போஸ். ஸோ இவர் வந்து எந்த வருஷம் பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23rd Jan 1897 பிறக்கிறாரு. 1902 இவரை வந்து ஸ்கூலுக்கு சேர்க்குறாங்க. இவங்க ஃபேமிலி வந்து ஒரு வெல் டூயிங் ஃபேமிலி தான். அண்ட் அங்கேயுமே அவர் நல்லா படிக்கிறார், ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். செகண்ட் பொசிஷனோட ஸ்கூல்லேருந்து வெளியே வராங்க. ஸோ இவரை வந்து இந்த காலேஜில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசிடென்சி காலேஜில் கட்டக்லேயே வந்து சேர்க்குறாங்க. அங்கேயுமே நல்லா படிச்சுட்டு இருக்காரு. இந்த மாதிரி போயிட்டு இருந்த டைமில் என்ன ஆகுதுன்னா அவரோட ஏஜ் 16ல் விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தர், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சா இவங்களுடைய மிகப்பெரிய டிவோட்டியாக இவர் மாறுறாரு. அவங்களுடைய டீச்சிங்ஸ்லாம் இவருக்கு ரொம்ப பிடிச்சி ஸ்டடீஸை தாண்டி ரிலீஜியன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு அதில் வந்து தோணுது. இந்த மாதிரி போயிட்டு இருந்த டைமில் என்ன ஆகுதுன்னா World War I வருது. ஸோ அதில் வந்து நல்லாவே எல்லாருக்கும் தெரியும் பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்தியர்களுக்கு, அதாவது நம்ம இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவருடைய இதில் அவருடைய மனசில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அவர் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருக்காரு. கூடவே என்ன ஆகுதுன்னா ப்ரொஃபஸர் ஓட்டன் அப்படிங்கிறவர் வந்து அங்கே ப்ராப்ளம் ஆகுது. அங்கே இருக்கிற சில இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர் மேன் ஹேண்டில் பண்ணிடுறாரு. ஸோ வந்து ஒரு கை கலப்பு மாதிரி ஆயிடுது. இப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியே அனுப்புறாங்க. அங்கே இருக்கிற அந்த சண்டையில் ஈடுபட்ட கொஞ்சம் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து போஸையுமே அனுப்புறாங்க. அவர் எவ்வளவோ சொல்கிறார், நான் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணல, நான் வந்து ஒரு விட்னஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஐ விட்னஸ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து இல்லை நீங்களும் இதில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையுமே வெளியே அனுப்பிடுறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டாவில் போய் இன்னொரு காலேஜில் போய் சேர்றாரு. ஸோ 1918 வந்து பிஏ ஃபிலாசபி முடிக்கிறாங்க. 1990 என்ன ஆகுதுன்னா இங்கிலாந்து போகிறாரு. இங்கிலாந்தில் வந்து லண்டனில் வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் வந்து போய் சேர்றாங்க. அங்கே வந்து என்ன படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்டல் அண்ட் மாரல் சயின்ஸ் இதை வந்து சேர்றாரு. ஸோ கூடவே என்ன பண்ணுறாரு பார்த்தா ஐசிஎஸ், இந்தியன் சிவில் சர்வீஸ். இப்போ நம்ம இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்னு சொல்கிறோம், அந்த மாதிரி அப்போ இந்தியன் சிவில் சர்வீஸ் சொல்கிறோம். ஸோ அதையுமே சேர்ந்து படிக்கிறாரு. அங்கேயுமே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலேயே நல்லபடியாக டிகிரி வாங்குறாங்க. ஸோ ஐசிஎஸ்மே பாஸ் பண்ணுறாரு, 4th ரேங்க் வாங்குறாரு. ஸோ ஒரு ஐசிஎஸ் ஆஃபீஸராக வந்துடுறாரு. அவர் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்க இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து ஒரு அன்னியன் கையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கணும், நம்ம இந்தியாவுக்கு போகணும், இந்தியாவில் வந்து ஃப்ரீடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து அவரோட பிரதருக்கு வந்து லெட்டர் எழுதுறாரு. சரத் போஸ் அப்படிங்கிற ஒரு பிரதருக்கு வந்து லெட்டர் எழுதுறாங்க. ஸோ நான் இப்படி வந்து இந்தியாவுக்கு வர போகிறேன், எனக்கு இந்த மாதிரி இங்கே வேலை பார்க்க பிடிக்கல, நம்ம வந்து ஏதாவது ஒரு சாக்ரிஃபைஸ், ஏதாவது ஒன்று இழந்து தான் நம்ம ஒன்று அடையணும், அதாவது என்ன சொல்கிறது, இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணும், இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷனாக இருக்கணும், மோட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து ரிசைன் பண்ணிட்டு 1921 இந்தியாவுக்கு வராரு. வந்தவொடனே இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் போய் சேர்றாரு. அவருக்கு வந்து நெஹ்ரு, காந்தி இவங்க மேலே ஒரு தனி பற்று இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியன் ஃப்ரீடம்காக அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மேலே ஒரு பெரிய பற்றுதல் வருது. ஸோ அதனால காங்கிரஸில் போய் சேர்றாரு. கூடவே ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை ஆஃபீஸையும் ஆரம்பிக்கிறாரு. இந்த காங்கிரஸ் பற்றின பப்ளிசிட்டி மக்கள் கிட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பத்திரிகை யூஸ் பண்ணுறாரு. இவருக்கு மென்டராக யார் இருக்காங்கன்னா சித்தரஞ்சன் தாஸ் அப்படிங்கிறவர் வந்து இவருக்கு மென்டராக. ஸோ அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1925 வந்து மேயர் ஆகுறாரு, கல்கட்டாவுடைய மேயர் ஆகுறாரு போஸ் வந்து. ஸோ 1924 ஸோ 1925 என்ன ஆகுதுன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து போஸை வந்து அரெஸ்ட் பண்ணுது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து போஸை ஃபர்ஸ்ட்லேருந்தே பிடிக்கல. இவர் வந்து சம்திங் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற, இளைஞர்களெல்லாம் தூண்டுற மாதிரி இருக்குது இவர் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே அவர் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஸ்மக்லிங் கேஸில் வந்து அவரை மாட்டாங்க, இவங்க வந்து இல்லீகலாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மக்லிங் கேஸில் இவரை வந்து மாற்றி அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து என்ன ஆகுது அப்படி அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிலில் இருக்கச்சில் டியூபர்குலோசிஸால் அட்டாக் ஆகுது. ஸோ வந்து அவரை ரிலீஸ் பண்ணுற டைம் ஆகுது. ஸோ அவரையும் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படியே 1927 என்னன்னா காங்கிரஸ் கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரியாக ஆயிடுறாரு போஸ் வந்து. ஸோ இப்படி மூவ் ஆகிட்டு இருக்கு. 1928 போஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சிஜிஓசி, அதாவது என்னன்னா ஜென்ரல் ஆஃபீஸ் கமாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன பண்ணா ஒரு பிரிட்டிஷ் டெய்லரே எடுத்துக்கிட்டு நல்ல மிடுக்கா ஒரு ஆர்மி மேன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ காங்கிரஸ்லேயே வந்து வாலண்டியர்ஸ்லாம் இருப்பாங்க, இளைஞர்கள் சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவர் பேசுகிறாரு. இது வந்து காந்திக்கு சுத்தமாக பிடிக்கல. காரணம் என்னன்னா காந்தி வந்து ஒரு நான் வயலன்ஸ் பின்பற்றுற ஒருத்தர். அவருக்கு வந்து இந்த மாதிரி வயலன்ஸ்லாம் பிடிக்காது. ஸோ இவர் இப்படி வயலன்ஸ் மாதிரி போகிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொள்கைக்கு வேறு மாதிரி இது வந்து நடந்துக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து வார்ன் பண்ணுறாரு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதிலே வந்து காந்திக்கும் போஸ்க்குமான ஒரு ஃபஸ்ட்டு இடைவெளின்னு ஒன்று எப்போ உருவாகுதுன்னா அது இந்த மாதிரி பீரியடில் தான் உருவாகுது. இருந்தாலுமே இந்த விஷயம் நடந்தாச்சு. ஸோ 1932 என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பவுமே வந்து போஸ் அரெஸ்ட் ஆகுறாரு. ஸோ இப்போ அவர் அரெஸ்ட் பண்ண இந்த டைமில் வந்து அவருக்கு திரும்பவும் உடல்நிலை பாதிக்கப்படுது. ஸோ அதனால் அவருடைய ட்ரீட்மெண்ட்காக அவங்கள வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் யூரோப்புக்கு அனுப்பி
யூரோப்பில் வந்து அவர் வந்து என்ன வந்து பார்க்குறாரு அப்படின்னா கம்யூனிசமும் ஃபேசிசமும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாடுகளுக்குமே போய் எல்லாமே வந்து மீட் பண்ணுறாரு. எல்லா லீடர்ஸுமே மீட் பண்ணி அவர் வந்து ஹெல்ப் கேட்குற மாதிரி மூவ் பண்ணுறாரு. இந்தியாவுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி பீரியடில் தான் அவர் வந்து முசோலினி இட்டாலி லீடர் தெரியும் எல்லாருக்கும் நினைக்கிறேன். ஸோ அவரையுமே வந்து மீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்து அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்தியா ஸ்ட்ரகிள் அப்படின்னு வந்து ஒரு புக்கு எழுதுறாங்க. ஸோ அந்த புக்கு வந்து 1935 வந்து லண்டனில் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்தியாவில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் தடை பண்ணுறாங்க. ஏன்னா அந்த புக்கில் இருக்கிறத பற்றிலாம் வந்து இளைஞர்கள் படித்தாங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப வெறியாயிருவாங்க. இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கோம், அதெல்லாமே வந்து டோட்டலாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை வந்து தடை பண்ணுறாங்க. இங்கே கிடையாதுன்னு கூடவே அவர் வந்து அங்கே யூரோப்பில் இருக்கச்சுலே வந்து ஒரு ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் லேடி ஒருத்தவங்க எமிலி அப்படின்னு சொல்கிற ஒரு லேடியை வந்து அவருக்கு பிடிக்குது. 1934 வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அடுத்து 1936 வந்து அவர் ஓகே அப்படின்னு சொல்லி இங்கே இந்தியாவுக்கு வரலான்னு பார்த்தா இந்தியாவுக்கு வந்தோடனே அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் 1937 திரும்பவும் வந்த பிறகு 1938 இருந்து தன்னுடைய ஒப்பீனியனை வந்து அந்த காங்கிரஸ் கட்சியில் அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பவுமே காந்திக்கும் இவருக்குமே ஒரு மோதல் ஏற்படுது. காந்தியோட கொள்கைக்கும் இவருடைய கொள்கைக்குமே வித்தியாசம் இருக்குது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடவே வந்து அந்த கட்சி தலைவர் யார், பிரசிடென்ட் யாருன்னு நம்ம தேர்தல் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி தான் வந்து ஓவரால் வந்து அதாவது கட்சி தலைவர்னாலும் அவர் வந்து பதவியில் இருக்க மாட்டார். அவர் சொல்கிறது தான் நாங்கள் நடக்கும். ஸோ அப்போ வந்து சரி ஓகே இப்போ இங்கே ஒவ்வொரு நாமினி போடலாம் அப்படின்னு சொன்னால் போஸும் அதில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த போட்டி அங்கே வந்து போட்டியிடுறாரு ஒரு பிரசிடென்ட் பதவிக்கு. கூடவே வந்து காந்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பட்டாபி சீதாராமன் அப்படிங்கிறவரை வந்து அவரு தரப்பு நாமினியாக அங்கே வந்து போட்டியிட வைக்கிறாங்க பிரசிடென்ட்ஷிப், அந்த காங்கிரஸ் பார்ட்டியோட பிரசிடென்ட்ஷிப்காக. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீதாராமன் அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டாலும் அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து போஸ்க்கு வந்து ஓட்டு போட்டு அவர் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியோடைய பிரசிடென்ட் ஆயிடுறாரு. இது காந்திக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா தன்னுடைய கொள்கை வேறு அவருடைய கொள்கை வேறு. அப்போ வந்து டேரெக்டாகவே போய் சொல்லிடுறாரு நீங்கள் வந்து தனியாக ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சுக்கோங்க, ஏன்னா இது எல்லாமே கிராஷ் ஆயிரும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வந்து காந்தி மேலே மிகப்பெரிய பற்று வச்சிருந்த போஸ் வந்து சரி ஓகே நம்ம வந்து தனியாக பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ 22 ஜூன் 1939 வந்து ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். ஸோ தனியாக வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து செயல்படுத்தி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்காலில் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்து போஸ் தலைமையில் நடக்குது. இதுக்காக வந்து நெஹ்ரு கிட்டேயோ இல்லை காந்தி கிட்டேயோ காங்கிரஸ் பார்ட்டியில் மிச்ச லீடர்ஸ் யார்ட்டையுமே அவர் வந்து கன்சல்ட் பண்ணல, டேரெக்டாகவே மூவ் பண்ணுறாரு. உடனே அவர் அரெஸ்ட் பண்ணுது பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து. இதுக்கு இவங்க தரப்பு காங்கிரஸ் தரப்புல இருந்து எந்த ஹெல்ப்பும் வரல. ஸோ வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி திரும்ப அவரத்துக்கு உள்ளே போட்டுடுறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம வந்து ஜெயிலே இருந்தோம்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயுமே வந்து சாப்பிடாம இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுது, திரும்பவுமே உடல்நிலை பாதிக்கப்படுது. உடனே ஓகே அப்படின்னு சொல்லி கல்கட்டாவில் அவருடைய வீட்டிலேயே வந்து ஹோம் அரெஸ்ட் பண்ணி வீட்டில் வந்து வீட்டு காவல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வீட்டிலேயே கொண்டு போய் போட்டுடுறாங்க. ஸோ அவர் வந்து இப்போ அங்கே அவங்க கஸ்டடியில் அவர் வீட்டிலேயே வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பீரியட் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1941 இது. ஸோ அவர் வந்து நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆகணும், இங்கேருந்து எஸ்கேப் ஆகி நம்ம வந்து இந்தியாவை எப்படியாவது ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அழகான ஒரு பிளான் போடுறாரு. கொஞ்ச நாள் அவர் வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு அவர் ஃபிக்ஸ் பண்ண அந்த டேட்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்லேருந்து இந்த ஹையர் க்ரூ ஆஃபீஸர்ஸ்னு சொல்லுவாங்களே, ஸோ அவங்களெல்லாம் நம்ம மீட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கு வந்து ஃபுட் கொடுக்கறதுக்கும் ட்ரெஸ்ஸஸ் வந்து நீட் பண்ணி கொடுக்கறதுக்கும் இதுக்கு அவரோட ரிலேஷன் மட்டும் ஒருத்தர் வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பிரிட்டிஷ் டோட்டலாக வந்து அவரை வந்து இதை விட்டு வெளியே விட்டுறக்கூடாது, விட்டோன்னா நம்ம மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பீரியடில் வந்து 17 ஜனவரி 1941 அன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணுறா நம்ம இன்றைக்கி இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெஃப்யூன் வந்து வராங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஒரு பிளாக் கோட் ஃபுல்லாக போட்டுட்டு அவர் வெளியே போச்சுல இவருமே பிரிட்டிஷ் அரசாங்கம் அங்கே அதாவது ஆஃபீஸர்ஸ் அங்கே இருக்காங்க, அவங்க கண்ணு முன்னாடி தான் இவர் வெளியே போகிறாங்க. இது போஸ்னா அவங்க நினைக்கல, அந்த அளவுக்கு மாறு இடங்களில் அவர் வெளியே போகிறாரு. வெளியே போய் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ எஸ்கேப் ஆனவர் என்னன்னா ஸ்ட்ரெயிட்டாக பீகார் ரயில்வே ஸ்டேஷன் போகிறார். அங்கேருந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் போய் அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் ஃபுல்லாகவே திரும்பவும் போகிறாரு. அங்கேயுமே ஒவ்வொருத்தட்டையுமே ஹெல்ப் கேட்குறாரு. ஸோ யாருமே ஹெல்ப் பண்ணலை, எல்லாருமே பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பீரியடில் வந்து ஜெர்மனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இப்படி ஹிட்லரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்படி அங்கே போயிட்டுருக்கு. இங்கே கொஞ்ச நாள் இங்கே வந்து அவர் வந்து எஸ்கேப் ஆன பிறகு தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் தெரியுது இப்படி வந்து போஸ் வந்து எஸ்கேப் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த எஸ்கேப்பை தான் வந்து த கிரேட் எஸ்கேப் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்மலாம் வந்து சாதாரணமாக ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு பாடா கிரேட் எஸ்கேப்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரேட் எஸ்கேப் அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சுன்னா போஸ் வந்து எஸ்கேப் பண்ணார் பார்த்தீங்களா, இந்தியாவுக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கண்ணில் மண்ணை தூவிட்டு அங்கேருந்து ஆரம்பித்த வார்த்தை தான் அந்த கிரேட் எஸ்கேப். ஸோ ஹிட்லரை பார்க்குறதுக்கான டேட் வந்து தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லல. ஸோ ஒரு டேட் ஃபிக்ஸ் ஆகுது. May 29, 1942 வந்து ஓகே பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லி ஹிட்லரை பார்க்க போனோம். ஹிட்லரை பார்க்க போனோம்னா அப்போ அவருக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போஸ் நினைக்கிறாங்க. ஸோ அவங்க ஒய்ஃப் எமிலி கிட்ட போய் கேட்குறாங்க, நம்ம என்ன கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஹிட்லருக்கு வந்து பெயிண்டிங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், நம்ம ஏதாவது ஆயில் பெயிண்டிங் வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ பெயிண்டிங் வந்து நம்ம ஏற்கனவே ஹிட்லர் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆர்மியில் சேர்க்கும் ஒரு பெயிண்டராக இருந்து தான் அவரோட ஃபேமிலி அவர் பார்த்துட்டு இருந்தாரு. சரி ஓகே பெயிண்டிங்கில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சவர் வந்து சரி ஓகே ஃபைனலாக ஒரு கிஃப்ட்டை ரெடி பண்ணி இந்த இதை எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஹிட்லரை மீட் பண்ண போகிறாங்க. ஸோ ஹிட்லரை பார்த்தாச்சு. பார்த்தோன்னே அவர் அந்த கிஃப்ட்டை கொடுத்தோன்னே அவர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா ஓகே பெயிண்டிங் நல்லா இருக்கும். ஆனால் பெயிண்டிங்கில் இருக்கிற இவர் யார் அப்படின்னு சொன்னால், இவர் தான் வந்து புத்தர் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்க்க ஒரு மாதிரி வயலன்ஸே பிடிக்காம ரொம்ப அமைதியாக பேஷண்ட்டாக இருக்கிற பார்த்தா உங்கள் காந்திக்கு வந்து இவர் வந்து ஜூனியரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காந்திக்கு ஒரு ஜூனியர் கிடையாது, இவர் எல்லாருக்குமே இவர் வந்து காந்திக்கு சீனியரு, காந்திக்கு மட்டும் சீனியர் கிடையாது, இவர் எல்லாருக்குமே சீனியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இவர் யார் அப்படின்னு சொன்னால், இவர் தான் கௌதம புத்தா, ஃபாதர் ஆஃப் புத்திசம், ஃபவுண்டர் ஆஃப் புத்திசம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பீங்க போல உங்கள் நாட்டில் அப்படி இப்படின்னு அவர் பேசுகிறார். ஸோ ஹிட்லர் பேசுறது வந்து எரிச்சலாக இருந்தாலுமே நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் நம்மளுடைய சுயமரியாதையும் விட்டு கொடுக்காம அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்தியாவுக்கு வந்து நான் ஃப்ரீடம் வாங்கி கொடுக்குறேன், உங்கள் ஹெல்ப் வேணும், ஜப்பான், இட்டாலி, ஜெர்மனி நீங்களாம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா எனக்கு ஈஸியாக வந்து ஃப்ரீடம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உங்கள் காந்தி தான் வந்து இப்படி நான் வயலன்ஸ்னு போயிட்டுருக்காரு, இப்படிலாம் இருந்துச்சுன்னா என்றைக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு காரசாரமாக ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. அந்த டைமில் போஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க, நீங்கள் வந்து ஒரு புக் எழுதியிருக்கீங்க, அந்த புக்கில் வந்து இந்தியர்கள் பற்றி ஒரு இடத்துல குறிப்பிட்டு ரொம்ப மட்டமாக எழுதியிருக்கீங்க, அதை வந்து நீக்குங்க, இது வந்து எங்கள் இந்தியர்கள் படித்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மனசு புண்படும், கூடவே அவங்க வந்து ரொம்ப பலகீனமாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு ஹிட்லர் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் அந்த புக்கை எதுக்கு எழுதுனேன்னா, ஜெர்மனி ஒரு வேளை இப்போ நம்ம வந்து நல்லா போயிட்டுருக்கோம், ஆனால் ஜெர்மனி ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா எங்கள் மக்கள் வந்து இந்த மாதிரி போயிடக்கூடாது, அதாவது என்ன சொல்கிறேன், இந்தியாவில் உள்ள இந்தியர்கள் மாதிரி என் மக்கள் வந்து போயிடக்கூடாது, வந்து அவங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறது இருக்கணும், தன்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக நான் அதை எழுதியிருக்கேன், கண்டிப்பாக மாற்ற மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு ஹிட்லர். ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போஸ் கேட்குறாரு. உடனே ஹிட்லர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் மூலயமா தான் வர முடியும், ஏன்னா பாருங்கள் ஜெர்மனி டு இந்தியா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இது நாங்கள் அதாவது லேண்ட் மூலயமா வந்தோம், நிலத்தின் மூலயமா வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிரும். அதுவும் போக நான் வந்து இப்போ மாஸ்கோவில் வந்து அவர் வந்து ஃபைட் பண்ணியிருக்காங்க, ஜெர்மனி மாஸ்கோவும் ஃபைட் பண்ணியிருக்கேன். ஸோ ரஷ்யாவை நான் வந்து என் காலடிகளை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாயிரும் இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் போஸே வந்து சொல்கிறாங்க, ஸோ அப்போ நான் வந்து ஜப்பான் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. ஓகே அப்போ அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து 3000 இந்தியன் ட்ரூப்ஸ் ஏற்கனவே வந்து பிரிட்டிஷ் மூலயமா ஜெர்மனிக்கு அனுப்பப்பட்ட இந்திய சோல்ஜர்ஸ் அவங்களெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க ஜெர்மனியில். ஸோ அவங்கள வேணால் நான் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வந்து அவங்கள வச்சு நீங்கள் வந்து இப்போ போர் பண்ணுங்க. ஸோ ஜப்பானோட ஹெல்ப்பில் தான் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி வந்து ஃபுல்லாக அவங்க வந்து ரெடி ஆகுறாங்க. வேர்ல்டு வார் 2 ஸ்டார்ட் ஆகிற தருணம் அப்போ ஓகே நம்மளும் வந்து பிரிட்டிஷ்க்கு எதிர்த்து போர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்மாவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க இந்தியன் நேஷனல் ஆர்மி, அவங்களோட வந்து ஜப்பானும் சேர்ந்துக்குது. ஸோ பிரிட்டிஷை வந்து நம்ம போஸ் தலைமையில் பிரிட்டிஷோட மோதிட்டு இருக்காங்க. ஐ மீன் அங்கே வந்து பெரிய சண்டை நடந்துட்டுருக்கு. வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஏஷியாவில் உலகத்திலே சொல்லலாம் ஃபஸ்ட்டு டைமாக ஒரு மிலிட்ரியில் வந்து லேடிஸ்க்கும் வந்து இடம் கொடுத்தது வந்து போஸ் தான். ஸோ இந்தியன் நேஷனல் ஆர்மியில் எப்படி ஜென்ஸ் இருக்காங்களோ அப்படி லேடிஸ்க்கும் தனியாக ஒரு பிரிவு இருந்துச்சு. அதோடைய கேப்டன் யார், அந்த லேடிஸ்க்கான கேப்டன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சுமி சேகல் அப்படிங்கிறவங்க தான் அங்கே கேப்டனாக இருக்காங்க. ஸோ நல்லாவே ஒரு சூப்பரான ஃபோர்ஸாக வந்து உருவெடுக்குது. ஸோ பர்மாவில் தான் முதல்ல அவங்க அட்டாக் பண்ணுறாங்க, பிரிட்டிஷோட எதிர்த்து போரிடுறாங்க. ஸோ நல்லாவே போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நல்லாவே வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி வந்து நல்லாவே முன்னேறி போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி டைமில் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து ஜெர்மனிக்கு கீழே வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஹிட்லருக்கு ஒரு பெரிய அடி உழுது. ஜெர்மனி வந்து ரஷ்யா கீழே போகிற மாதிரி ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து பியர்ல் ஹார்பர் அட்டாக் பண்ணோடனே யூஎஸ் வந்து வேர்ல்டு வார் 2ல் வந்து இன்வால்வ் ஆயிடுறாங்க. ஸோ யூஎஸ் வந்து ஜெர்மனிக்கு ஹெல்ப் பண்ணதுனால யூஎஸ் வந்து ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணதுனால என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி வந்து ஈஸியாக வீழ்த்திடுறாங்க. ஸோ அடுத்து வந்து ஜப்பான்லேயும் ஹிரோஷிமா நாகசாகி இங்கே வந்து நியூக்ளியர் பாம்பு போட்டாங்க, அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ மிகப்பெரிய இழப்பு. ஜப்பான் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிட்டிஷ் காலடியில் போய் விழுந்துருது. ஆனால் இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படி போய் விழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து நினைக்கிறாரு. ஸோ அவங்க வந்து எல்லாருக்குமே சொல்கிறாரு, திரும்பவும் அவர் வந்து ஊக்குவிக்கும் வகையில் ஒரு பேச்சு கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக போராடி ஜெயிச்சிடலாம், இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸில் நம்மளுக்கு வந்து ஃப்ரீடம் கிடச்சிடும், யாருமே போய் அவங்க காலில் விழணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் உங்கள் ரத்தத்தை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுப்பேன் அப்படின்னு அவருடைய பேச்சு வந்து எல்லாருமே ரொம்ப ஊக்குவிக்குது. ஆனால் போஸ் வந்து இங்கே இருந்தால் எங்கே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ, அவர் தானே இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு டானிக்காக இருக்காரு. ஸோ அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜப்பான்
ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் பேர், அதுக்கப்புறம் இந்தியன் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் பேர், இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டு நீங்கள் வந்து தாய்வான் போயிருங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பேங்காக் போகிறார். பேங்காக்லேருந்து தாய்வான் போகணும். ஸோ ஆகஸ்ட் 18, 1945 தாய்வான் போகிறதுக்காக ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ அங்கே மிகப்பெரிய கிளாஷ் ஆகுது. ஸோ ஃப்ளைட் வெடிச்சாச்சு. போஸும் அதில் இறந்துட்டார். அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு கான்சியஸாக இருந்த அவர் வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே அவர் உடம்பு எரிஞ்சதுனால அவர் அங்கே இறந்துட்டார் அப்படிங்கிற தகவல் வந்துருச்சு. ஸோ அந்த தகவலை ஃபஸ்ட் வந்து இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் சொன்னது வந்து காந்தி தான். இந்த மாதிரி போயிட்டு இருக்கச்சுல அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட்லேருந்து வந்து ரூமர்ஸ், அதாவது ஃபுல்லாகவே வந்து நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் வந்து உருவாக ஆரம்பிச்சு. இல்லை, போஸ் வந்து இறக்கல, அவர் வந்து இன்னும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. 1985 வந்து லக்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா கும்நமி பாபா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு துறவி ஒருத்தர் இறந்துட்டாரு. ஸோ அதுதான் வந்து போஸ்னும் அவங்க தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டும் அவர் அது வரைக்கும் உயிரோடு இருந்தார். ஏன் வந்து அவர் வந்து மாறு வேடத்தில் இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு இதில் தான். கூடவே வந்து ஸோ காந்தி, நெஹ்ரு, அதுக்கப்புறம் முகமது அலி ஜின்னா இவங்களுடைய சப்போர்ட்டும் இல்லாததுனால அப்போ என்ன பண்ணுறது, பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைமுகமாக இருந்து சில வேலைகள் பார்த்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதோடைய உச்சகட்டமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போஸோடைய பிரதரே இருந்துட்டு வந்துட்டு என்னுடைய பிரதர், அதாவது போஸ் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறக்கலை அப்படின்னு சொல்ல போய் தான் இன்னுமே அது வீரியம் அதிகமாச்சு. ஸோ அவர் கண்டிப்பாக உயிரோடு இருந்தாரா அப்படி இப்படின்னு எக்கச்சக்க கான்ஸ்பிரசி தியரிஸ் இருந்துச்சு. கூட ஆகஸ்ட் 18, 1945 அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறது தான் ஒரு பேசிக்கான விஷயமா போயிட்டு இருக்கு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலி வந்து நம்ம இந்தியாவிலே ஒரு 2 டீமாக இருப்பாங்க. அதாவது காந்தியால தான் வந்து சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு ஒரு டீம் பேசுவோம். இன்னொருத்தவங்க வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒருத்தர் ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது 2016 வந்து நம்மளுக்கு ஒரு நியூஸாக கிடைச்சிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய பிரைம் மினிஸ்டர், அப்போது நம்ம பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் பிரைம் மினிஸ்டர் வந்து அட்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம டைரக்டர் அட்லி கிடையாது, இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அட்லி. ஸோ அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இதை வந்து முன்னாடியே கேட்கப்பட்ட கேள்வி. அவர்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து காந்தியால் இங்கே வந்து நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்தீங்களா, இல்லை போஸ்க்கு பயந்து அதாவது போஸால், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸால் நீங்கள் வந்து இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கொடுத்தீங்களா, யார் வந்து இதுக்கு காரணம் ஃப்ரீடமுக்கு வந்து நான் இந்தியா கிடைச்சதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரு பதில் சொன்னாராம். காந்தி வந்து நான் வயலன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 40,000 வெறும் 40,000மே வந்து பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ் இருந்து அந்த ஆர்மியிலே பிரிட்டிஷ் இந்தியன் ஆர்மியிலே வந்து எத்தனை லட்சம் பேர் வந்து இருந்தாங்கன்னா 2.5 மில்லியன் மெம்பர்ஸ் நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் தான். அவங்க எல்லாரையுமே அடிமைப்படுத்தி கிட்டத்தட்ட 38 கோடி மக்களை நாங்கள் அடிமைப்படுத்தி வச்சுட்டு வந்தோம் 200 ஆண்டு காலமாக. அதனால் எங்களுக்கு இந்த நான் வயலன்ஸ்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமா இல்லை. எப்போ வந்து போஸ் வந்து தூண்டுனாரோ இளைஞர்கள்கிட்ட நம்ம திரும்பி அடிச்சோன்னா அந்த 40,000 பேரும் எங்கே போவாங்கன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தூண்டிட்டார். அப்போ வந்து இவங்க திரும்பி அடிச்சாங்கன்னா நம்மளா ஓடுறதோட நம்ம கொடுத்துட்டு போயிடுவோமே அப்படிங்கிற ஒரு மரியாதைக்காக தான் நாங்கள் வந்து எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தோம். ஸோ இதுக்கு வந்து முழுக்க முழுக்க சுபாஷ் சந்திர போஸ் தான் காரணம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு பதிவும் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வந்து சொல்லலாம் போஸ், அதாவது அவங்க சொன்னது, அது நான் சொன்னது கிடையாது. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லலாம் இது வந்து போஸ் தான் காரணம், இது வந்து காந்தி தான் காரணம் அப்படி இப்படின்னு. ஸோ 2 பேருமே ஒரு காரணம். என்ன வந்து பர்சனலாக கேட்டிங்கன்னா 2 பேருமே காரணம். இவர் நான் வயலன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க, இவர் வந்து கத்தி இந்திய தமிழே யுத்தம் கொண்டு வருகுதுன்னா இவர் வந்து நம்மளை அடிக்கணும்னு நினைச்சாலே நம்ம அவனை அடிக்கணும், இல்லாட்டினா நம்மளை வந்து மிதிக்க தான் செய்வான் அப்படின்னு இவர் ஒரு தரப்பில் போகிறாரு. ஸோ இந்த மாதிரி 2 பேருடைய தியாகமும் இதில் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து போஸும் சரி, நெஹ்ருவும் சரி, காந்தியும் சரி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. காந்தியை வந்து ஃபஸ்ட்டு ஃபாதர் ஆஃப் அவர் நேஷன் அப்படின்னு சொன்னதே வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிங்கப்பூரில் வச்சு ஒரு ரேடியோ கான்ஃபரன்ஸில், அதாவது வேர்ல்டு வார் ரேடியோ மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 2 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன், பிரிட்டிஷை எதிர்த்து நாங்கள் போர் புரிய போகிறோம், இதுக்கு வந்து எனக்கு காந்தி வந்து பிளெஸிங்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுல அவர் வந்து ப்ரெசென்ட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஃபாதர் ஆஃப் அவர் நேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபாதர் ஆஃப் அவர் நேஷன் அப்படின்னு காந்தியை வந்து சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். ஸோ நீங்கள் நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ போஸ்ட் உங்களுக்கு ரெகுலராக வரும். அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் லேடி சிஎம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஜிதா கிருப்லானி. இவங்க உத்தரப்பிரதேசில் வந்து சிஎம் வந்திருக்காங்க. அண்ட் இதை சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர் கியூட் வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் நான் மீட் பண்ணுறேன். அன்டில் இட்ஸ் பாய் ஃப்ரம் ரேணுகா தேவி. ஸோ டாடா பாய்.